வாழ்க வளமுடன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசிங். 15 நாளுக்கு ஒரு தடவை கண்டிப்பாக நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுவோம். பர்ச்சேஸ் பண்ணக்கப்புறமா ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாத்துலேயுமே தேவையான காய்கறிகள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேவையான காய்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா நவராத்திரி வருது, அதுக்கப்புறம் நம்ம வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஸோ நிறையாவே வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் கண்டெய்னரில் எல்லாம் ஃபில் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். 15 நாளுக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஒரு ரிஸ்க்கான விஷயம் தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ 15 நாளுக்கு ஒரு தடவை நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எப்படி என்னுடைய ஃப்ரிட்ஜை நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் டியர்ஸ். வாழ்க வளமுடன்.